உங்களை ஃபாலோ பண்ணலாமா? ஆக்சுவலி அம்மா சொல்லியிருக்காங்க நம்ம ட்ரீமை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு. சிங்காரி என்ன கொஞ்சம் சிக்காம சிக்க எடுத்தா பண்ணலாமா? அது சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஸ்டாலின் ரன் பண்ற ஹோட்டலுக்கு விஜய் அவசரமா போயிட்டு ஒரு டம்ளர் வாட்டர் கேட்கிறாரு. உடனே ஸ்டாலின் என்ன பண்றாரு, கன் எடுத்து பாயிண்ட் பண்றாரு விஜய். தேங்க்யூ அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. என்னவா இருக்கும்? அம்மா வாட்டர் கொடுத்தனால தேங்க்யூ சொல்றாங்க. ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஸ்டாலின் என்ன பண்றாரு, கன் எடுத்து விஜய் பாயிண்ட் பண்றாரு. விஜய் என்ன பண்றாரு, தேங்க்யூ அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. என்னவா இருக்கும்? அவ்வளவு மூளை இல்லையே. பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல. கன் எடுத்த இடத்துல வந்துட்டு வாட்டர் இருக்குமோ காமிக்கிற இடத்துல? எப்படிங்க தப்பு? டிங்கிலி கேப்பிலாட்டி. எங்க பேஜ் ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? இனிமேல் பண்றேன். எங்க பேஜ் நீங்க வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்ல ஃபாலோ பண்ணிருந்தா உங்களுக்கு இப்பவே வந்து 5000 ரூபாய் தருவோம். நான் இப்ப பண்ணிடுறேன். இன்ஸ்டன்டா எங்க பேஜை ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு வந்து 100 rupees தருவோம். தமிழ் வந்து நம்ம பேஜை இன்ஸ்டன்டா ஃபாலோ பண்ணிட்டாங்க. You won 100 rupees. Thank you so much. Thank you.